நான் என்ன பெருசா தப்பு பண்றேன், என்னை அடிச்சு வெளியே துரத்துனா? அது குக்கரை கொண்டு வர தலையில அடிச்சா வழி தாங்க முடியல. பால் பொங்குது பாத்துட்டேங்கன்னு சொன்னா. நானும் பால் பொங்கும் போது பாத்துட்டே நின்னேன். அவ சொன்னா தானே செஞ்சேன். அதுக்கு போய் எதுக்கு என்னைய அடிச்சு வெளியே துரத்திட்டா? அன்னைக்கு என்னோட அண்ணா டீ குடுங்கிறதுக்கு பதிலா குடு டீன்ட்டு யார பார்த்து டீன்னு சொன்னான்னு விரைவில் உழைத்துட்டா. அன்னையோட சரி, டீங்கிற வார்த்தையை கேட்டாலே பயமா இருக்குப்பா. நம்ம மேல எல்லாரும் காழ்ப்புணர்ச்சியாவே இருக்காங்க. நம்ம நல்லது பண்ணாதே யாருக்கும் பிடிக்க மாட்டேது. நம்ம அதை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி ஒரு கவிதை யோசிக்கணும். வந்துச்சு.